all, let me thank Vidwan Sri N. Subhendra and Sri Rama Lalita Kala Mandira for giving us this opportunity to present the special aspects of the Thanjavur Bani of Murugangam Puri. I thank Vidwan Sri Raja Rao sir, Sri Dr. Krishna, and everybody else, all the Vidwans, Rasikas gathered today. In Murugangam, there are basically two major styles of presentation. One is the Thanjavur Bani, the other is Pudukottai Bani. The scion and architect of the Thanjavur Bani was Vidwan Sri Thanjavur Vaidyanathayyar. Vaidyanathayyar was born in 1893 in Paikacheri village in Thanjavur district. He was deeply interested in Laya intricacies right from a very young age. His first guru was Das Swami. Later he learnt under Kandaswami Nankwanar, and during this time, during his tutelage under Kandaswami Nankwanar, this is when he developed what is today known as the Thanjavur Bani of Murugangam. He was responsible for creating the sampradaya of Murugangam accompaniment for Harikatha and Bharatanatyam. So the paddhati of accompanying Harikatha and Bharatanatyam that is there today was first started by Thanjavur Vaidyanathayyar. Various composition styles, varnams, kritis, kirtanas, ragam kanambuli, tirupugal, dildana, various kinds of tukadas, all these, the accompanying style was laid down, the framework was laid down by Vaidyanathayyar. A particular way in which you start accompanying for chaukakala kritis or for madhyamakala kritis, the way you play in the Pallavi, the way you play in Anupallavi, Charam, so on and so forth. Everything was set by Vaidyanathayyar. Cholkatte, Gati Pedam, Gati, Jati, Farams, Mohara, Korvai, all the Paddhati for all these various Laya Amshas were also set by him. He gave, though he accompanied lot of great stalwarts of his time, he was a very, an often sought after accompanist in concerts, but he gave more importance to training students. His greatest aim was to spread the Bani that he had created. Great Vidwans that whom he accompanied were Pooji Srinivasayya, Tiger Vardacharya, Madhuri Pushpavanamayya, Kone Virajpuram Vaidyanathayyar, Mushri Subramanyayyar, Kanchipuram Nayanar Pillai, Maharajpuram Vishwanathayyar, Palladam Sanjeev Rao, and many others. He also travelled abroad. I think he was one of the first musicians to travel outside of India, along with Mushri Subramanyam. They travelled to Malaya, Singapore, what was known as the Malaya Straits at that time. His main disciples were Sri Parakata Maniyaya, Sri T.K. Murthy, whom he also adopted as his son, Sri Mailatur Ramachandraya, Sri Krishnamurthy Rao, Kodindalpadi Swaminathayya, Tambu Swami, who was T.M. Tyagarajan's brother, Umayalpuram Shivaram sir, T. Nagarajan sir, and many others. And we have left out some names, but I try to make the list as exhaustive as I could. His last disciple was Thanjavur Lakshmanan. With this introduction on Thanjavur Vaidyanathayyar, now I will leave the stage to K.P. Parameshwar. He is going to present the basic, the Padagai Chollus, the basic Chollus of the Thanjavur Bani. Thanjavur Vaidyanathayyar பத்தி ஒரு ரெண்டு வாக்கு பேசுறதுக்கு அர்ஹதை இல்லாமல் தெரியல எனக்கு. பெரிய வித்வான்லாம் பண்றதுதான். எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த தாத்தா சொன்னதை வச்சுட்டு டாக்டர் டி கே மூர்த்தி சார் சொன்னதை வச்சுட்டு தஞ்சாவூர் வைத்தியநாதரை பத்தி சில வார்த்தைகள் எங்க சொல்லப்படும். ஏதாவது தப்புன்னு தான் ஆரம்ப பாடங்கள்ல தத்தி தொன்ன தத்தாதித்தி தொந்தம் நன்ன தத்தாதித்திக்கு தொந்தம் தொன்னா இப்படி நிறைய பாடங்கள் எல்லாரும் சொல்றாங்க. இருந்தாலும் ஒரே பாடத்துல அத்தனையும் கொண்டு வந்தவர் தஞ்சாவூர் வைத்தியநாதர். எக்ஸாம்பிளா சொல்லிட்டு வரேன், எல்லாத்தையும் சொல்ல முடியாது, டைம் அவ்வளவு இல்லை.
என்னோட பாஷையை உங்களுக்கு புரியாது மன்னிச்சுக்கோங்க. முன்னகத்திலே காண்ற அத்தனை வரையிட்டையும் அவர் பண்ணி வச்சுட்டு போயிருக்கார். நம்ம எல்லாம் சௌக்கியமா வாசிக்கணும்னா அவரோட கிருபை, அவர் பண்ணி வச்ச சொல்கட்டுகள் எல்லாம் இன்னைக்கு மேக்சிமம் பார்ப்போம் நமக்கு. Tata
அவர் புதுசா ஒன்று பண்ணார். தாக்கத்தின் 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 தாக்கத்தின்
இதே ஸ்பீட்ல ஒன்னாம் காலம் பண்ணணும், ரெண்டாம் காலம் பண்ணணும், மூணாம் காலம் பண்ணணும், நாலாம் காலம் பண்ணணும், திரும்பி தட்டி சுலபம் பண்ணணும். அத்தனையும் பண்ணா லயம் அப்படின்னு பெரியவா அட்வைஸ் பண்ணியிருக்கான். இந்த பாடக்கை இவ்வளவு நேரம் சொல்லத்துக்கு அதுவும் ராஜா சார் முன்னாடிலாம் சொல்றதுக்கு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் அதுக்கு நன்றி. நமஸ்காரம் எல்லாருக்கும். இப்போ நான் வந்து எங்கள் வாத்தியார் வந்து மேலப்பிராட்டின்னு ஒரு பாடம் ஒன்று சொல்லி கொடுத்துருக்கேன். முதல்ல மேலப்பிராட்டியோட ஆரம்பிக்கிறேன். நான் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் எதாவது முதல் தடவை பேசுகிறேன், எனக்கு இப்போ பேச்செல்லாம் அவ்வளோவா வராது. ஏதாவது தப்பு இப்போ இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. தக்கிட்ட தீக்கிட்ட தக்க தத்துவம் தீத்தம் தா
வர மாதிரியே ஒரு போர் ஒரு சார் பண்ணியிருக்காரு, அதையும் சொல்லிடுறேன். இப்ப எங்க சார சொல்லி தஞ்சாவூர் வைத்தியநாதன் போறான்னு ரொம்ப வருஷம் முன்னாடி வாய்ச்சிருக்காரு. நான் ஒரு காசெட்ல வந்து கேட்டிருக்கேன் வாத்தியார் வாய்ச்சு, அத வந்து நான் சொல்றேன். இப்ப ஆதிகாலம் நீங்க ஆதி காலத்துல வந்து ஒத்த கலையில வாய்ச்சானா சமம், ரத்த கலையாளனா அவசரத்துல இருந்து இருக்கணும், ஒன்று பெரிய இருக்கணும், இதெல்லாம் மிஸ்ர போர்வை எடுக்கணும். தும் தா தா தும் கட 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 தும் தா தும் கட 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 தும் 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 கட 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 தா தும் தா கட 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 தும் தா ஜி விடா கட தா ஜி விடா கட தா ஜி விடா கட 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 தும் தும் தா தா தும் கட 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 தும் தா தும் கட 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 தும் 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 கட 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 தா தும் தா கட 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 தும் தா ஜி விடா கட தா ஜி விடா கட தும் தா தும் கட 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 தும் தா தும் கட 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 தும் தா தும் கட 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 தும் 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 கட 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 தா தக்கி
Nan
Thank you.
பாடம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் நாங்கள் வாசிக்கிறதே கிடையாது. ஏன்னா கச்சேரி வாசிச்சானா பாடம் வந்து 5 நிமிஷம் அடுத்த 2 டுக்கரா சேர்க்கு எங்கள் மோரா பொருள் வேணும் முடிச்சிருங்கன்றான். எங்களுக்கு சரி அதோட சரிமா பண்ணி ஆயிடுச்சு. அதே என் ஜென்மா பிள்ளை அப்படியே போயாச்சு. நான் ஆத்திர உட்காந்து தான் வாசிக்கிட்டு இருக்கேன். மறக்கிறது இல்லை, எல்லாமே வாசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆத்திர உட்காந்து என் சிஷ்ய பசங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அது ஒரு திருப்தியா இருக்கா வாசிக்கலாம் எனக்கு தெரியலன்னு சொல்லுவா. பரவாயில்ல சொல்லிட்டு போட்டோம் துப்பாக்கி மாதிரி கையை வச்சு ஒத்துக்கிறாங்க. அரசாங்கத்தோட காத்துட்டு இருக்கா வேலூர் தேர்வு அரசாங்கத்தான் இப்படிலாம் வாசிக்கிறதுக்கு நாங்க குடிச்சு சாப்பிடலாம்ப்பா அப்படின்னு என்ன திட்டினாரு. என்ன பண்றது அவர்கிட்ட நான் எப்படி தெரிவிக்கிறது தெரிஞ்சிட்டு இருக்கோம். அப்புறம் வேற யாரோ சிஷியா தான் நாங்க. இப்ப வந்து Yeah.
Thank you.
Thank you.
பதினாமத்துக்குள்ள வாசிப்பாருன்னு ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்தாரு. அந்த அஞ்சு வரைக்கும் நீ வாசிப்பாரு, அந்த அஞ்சு வரைக்கும் நான் முடிச்சிடுவேன். இதை வந்து வாயால சொல்லிடுறேன், முதல்ல ரூபவ காலத்துல இது அறிவு தட்சணாமத்துக்குள்ள வாசிப்பாருன்னு அந்த வாஜியார அஞ்சு வரைக்கும் நீ சொல்லி கொடுத்தாரு. அதுல எந்த இதுல விசாரம் பண்ணணும் நான் அதுவும் சொல்லி கொடுத்தாரு. இப்ப அதை சொன்னேன் Back up.